ஒரு கனவாக தான் இருக்கும். ஸோ 4 வருஷமாக வீடு கட்டணும், ப்ராப்பரான இன்ஜினியரை சர்ச் பண்ணணும் அப்படின்னா நாகர்கோவிலை சுற்றி உள்ள நிறைய இடத்துல வந்து நான் ஃபேமிலியோடு போய் இடம் பார்த்தோம், கட்டி வச்சுருந்த வீடு பார்த்தோம். ஃபைனலி வந்து பார்வதிபுரம் பக்கத்தில் ஒரு 2 வீடு கட்டி வச்சுருந்தாங்க. உள்ள இன்டீரியர் எல்லாம் பார்க்கும்போது அட்டகாசமாக இருந்துச்சு. குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. அப்போ யாரோட வீடுன்னு பார்க்கும்போது ஆர்ட் பில்டர்ஸ் அண்ட் ப்ரொமோட்டர்ஸ் திரு மோகன்தாஸ் அவங்கள பார்க்க சொன்னாங்க. அவரோட வீடு அவர் சேல்ஸுக்காக வச்சுருந்தார். ஸோ ஆஃப்டர் 1 இயர் எனக்கு சொந்த வீடு கட்டணும் அப்படின்ற ஒரு தாட் வரும்போது எனக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வந்தது ஆர்ட் பில்டர்ஸும் இன்ஜினியர் மோகன்தாஸ் அவங்களும் தான். ஏன்னா நான் நிறைய பேரை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய ப்ரமோட்டர்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். பட் மோஸ்ட் ஆஃப் தம் ஆர் நெகட்டிவ் ஃபீட்பேக்ஸ். ஸோ அவங்கள்ட்ட போனால் குவாலிட்டியான ப்ராடக்ட் போடுவாங்களா, ஸோ என்ன மாதிரி நம்ம ட்ரீமை வந்து will it come to true ஆர் ஸோ இந்த மாதிரி நிறைய ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருந்து நம்மளே பண்ணிக்கலாமா, நம்ம வந்து ஒரு இன்ஜினியரை ஹேர் பண்ணி நம்மளே பண்ணிக்கலாமா அப்படின்னு. Finally, I took a decision to go with art builders and promoters because இனிஷியலாகவே நல்ல ஒரு பாசிட்டிவ் விஷயம் என்னென்னா எல்லாமே ஒர்க் அவுட் பண்ணி இதுதான் காஸ்ட், ஸோ இந்த காஸ்ட்லேருந்து இந்த காஸ்ட் வரைக்கும் போகலாம். இட் டிபெண்ட்ஸ் அப்பான் த குவாலிட்டி ஆஃப் த ப்ராடக்ட் யூஸ். ஸோ ஒரு பேசிக் ப்ராடக்ட்லேருந்து ஒரு ஹை அண்ட் ப்ராடக்ட் வரைக்கும் அவங்க சஜஸ்ட் பண்ணாங்க. ஸோ ஒவ்வொன்றும் வந்து பார்த்து பண்ணார். டே 1லேருந்து இன்ஜினியர் மோகன்தாஸாக இருக்கட்டும், அவரோட பையன் இன்ஜினியர் ஆர்கிடெக்ட் அகிஷா இருக்கட்டும், ஆன் அ டெய்லி பேசிஸில் அட்லீஸ்ட் ஒரு 3 வாட்டி சைட்டுக்கு வருவாங்க. நானும் வரும்போதெல்லாம் அவங்க வந்து நிற்பாங்க. ஸோ வி கீப் ஆன் கோஆர்டினேட்டிங் வித் ஈச்சர். அந்த கோஆர்டினேஷன் நல்லா இருந்துச்சு. எப்போவுமே ஒரு ப்ராடக்ட் வந்து எண்ட் ரிசல்ட் நல்லா இருக்கணும்னா அந்த இன்ஜினியருக்கும் அந்த வீடு கட்டுறவங்களுக்கும் ஒரு நல்ல ரேம்போ இருக்கணும், நல்ல ஒரு கோஆர்டினேஷன் இருக்கணும். ஸோ ஃபார் ஈச் அண்ட் எவ்ரி திங், டைல்ஸாக இருக்கட்டும், பாத்ரூம் அக்சசரிஸாக இருக்கட்டும், 2 பேருமே போய் பார்த்து அஸ் எ ஃபேமிலி, நானும் எங்கள் ஃபேமிலியோட போய் இன்ஜினியர் அவரோட பையன் அகிஷ் 2 பேருமே வந்து செலக்ட் பண்ணி, ஸோ சில டிஸ்கஷன்ஸ் இருக்கும், இல்லை இது வேண்டாம் இதுக்கு போகலாம் அப்படின்னு. ஸோ அவரோட விஷன் எப்படின்னா, மிஸ்டர் மோகன்தாஸோட விஷன் எப்படின்னா லாங் டேர்மாக எந்த ப்ராப்ளமும் வரக்கூடாது, நாங்கள் ஈஸியாக பண்ணிட்டு போயிடலாம், ஒரு சீப் மெட்டீரியலோட ஒரு லோ காஸ்ட் ப்ராடக்டோட ஈஸியாக பண்ணிட்டு போயிடலாம் சுஜின். ஆனால் உங்களுக்கு லாங் டேர்ம் வந்து உங்களுக்கு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும், பாத்ரூம் ஃபெயிலியர் ஆகிடும், பைப்பில் லீக்கேஜ் வரும். அப்போ நீங்கள் என்ன தான் திட்டுவீங்க, இவ்வளோ ரூபா நான் செலவு பண்ணி வீடு வச்சேன் பட் இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்ட்டு. அதே மாதிரி லைட்ஸாக இருக்கட்டும், எனக்கு வந்து நிறைய லைட்ஸ் போடுறதுல உடன்பாடு இல்லை. ஏன்னா லைட் வந்து ஈஸியாக ஃபியூஸ் ஆகிட்டே போயிடும். ஆனால் 20 வருஷம் வாரண்டியோட லைட்ஸ் இருக்குது. இன்றைக்கி இது வரைக்கும் ஒரு லைட் கூட ஃபியூஸ் ஆனதோ டிம் ஆனதோ அந்த மாதிரி இஷ்யூஸ் இல்லை. கிட்டத்தட்ட 1 மாதம் ஆக போகுது நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்து. வெரி ஹாப்பி அண்ட் வெரி எக்ஸைட்டட். நிறைய விஷயங்கள் தேட்டர் அதே மாதிரி கேரளாவில் நான் கொட்டேஷன் கேட்கும்போது கிட்டத்தட்ட 40 lakhs சொன்னாங்க. பட் அதை விட ஒரு 50% கம்மியாக வந்து அதை விட பெட்டராக நல்ல சவுண்ட் சிஸ்டமோட நாங்கள் எங்களுக்கு தேட்டர் பண்ணி கொடுத்தாங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்ஜினியர் மோகன்தாஸோட சன் ஆர்கிடெக்ட் அகிஷ் வந்து நிறைய சஜஸ்ட் பண்ணார், நிறைய ரிவ்யூ பண்ணிவிட்டு நாங்கள் அது ஒரு பெரிய ஒரு ப்ரொஃபஷ்னல் தேட்டர் பண்ணுறவங்கள விட அந்த தேட்டர் வந்து பெட்டராக இருக்கும். நீங்கள் வீடியோ கிளிப்பிங்ஸில் பார்க்கும்போது தெரியும். அதே மாதிரி ஜாகுவாரோட ரெயின்ஜாய் ஷவர், அதெல்லாம் ஒரு வித்தியாசமான அனுபவம். நிச்சயமாக ஒரு ஐ எம் வெரி சாட்டிஸ்ஃபைடு. கிட்டத்தட்ட 1 மாதமாக நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். யூஸ்வலாக வீடு கட்டி பால்காய்ச்சி உள்ளே வந்தோடனே சில சின்ன சின்ன பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். பட் இவ்வளோ நாளாகியும் பாத்ரூமாக இருக்கட்டும், ப்ளம்பிங் ஒர்க்கு, எலக்ட்ரிக்கல் ஒர்க், மற்ற ஒர்க்கு, கிச்சனாக இருக்கட்டும், ஸோ எதுலேயுமே எங்களுக்கு ஒரு சின்ன இஷ்யூ கூட வந்ததில்லை. தேங்க்ஸ் ஃபார் ஆர்ட் பில்டர்ஸ் அண்ட் இன்ஜினியர் மோகன்தாஸ் அண்ட் ஹிஸ் சன் அகிஷ். விஷ் யூ ஏ சக்ஸஸ். அண்ட் கண்டிப்பாக நான் அவங்கள ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஏன்னா இந்த மாதிரி நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துலேயும் சரி, மேபி சவுத் தமிழ்நாட்டில் கூட ரேராக தான் இன்ஜினியர்ஸையும் பில்டர்ஸையும் பார்க்க முடியுது. ஸோ ஐ ஹைலி ரெக்கமெண்ட் ஆல் பில்டர்ஸ் ஃபார் யுவர் ஃபியூச்சர் ஹோம் நீட்ஸ்.